Hi friends, welcome to the YouTube channel Feel Simple. In this video, we are going to talk about digital circuits. In this digital circuit, have two types. One is combinational logic circuit. Another one is sequential logic circuit. In this combinational logic circuit, the output depends only upon the input, present input. There is no feedback between input and output. This is a time dependent. Elementary building blocks are logic gates. In this combinational logic circuit, does not have capacity to store any state. As combinational circuit does not have clock pulse. This circuit do not have any memory element. Example for this combinational logic circuit: multiplexer, demultiplexer, encoder, decoder. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். This is the block diagram of combinational logic circuit. This is n input variable. This is a m output variable. This input, this output only depends upon the present input. இங்க பிரசண்டா என்ன இன்புட் கொடுக்கறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி அவுட்புட்ல வரும். அப்படி வர்ற இந்த சர்க்யூட்டுக்கு பேரு காம்பினேஷனல் லாஜிக் சர்க்யூட் அப்படின்னு சொல்றோம். another one is sequential logic circuit. Sequential logic circuit. இதுல பாத்தீங்கன்னா in this output depends upon present input as well as the past input. ஏற்கனவே கொடுக்கிற present inputம் உண்டு, ஏற்கனவே உள்ள இருக்கிற past input ரெண்டும் ஆட் ஆகி அவுட்புட் வரும். அதனால இது sequential circuit அப்படின்னு சொல்றோம். இத sequential circuit. இதுல இன்புட்டுக்கு அவுட்புட்டுக்கு இடையில ஃபீட்பேக் இருக்கும். There exists feedback path between input and output. This is time dependent. In the time independent, time dependent. Elementary building blocks are flip-flops, mainly used for storing data. Sequential circuit have capacity to store any state. As sequential circuits are clock dependent. This circuit have memory element. இந்த memory element அப்படிங்கிறது இருக்கும். இந்த memory element எங்க இருக்கும் அப்படின்னா feedback circuitல இருக்கும். இந்த memory element தான் என்ன அப்படின்னா flip flop அப்படின்னு சொல்றோம். இந்த memory element தான் flip flop. இந்த flip flop பத்தி தான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். flip flop. அப்ப flip flop அப்படிங்கிறது என்ன? sequential circuitல வர்றது. flip flop அப்படிங்க இந்த counter flip flop அப்படின்னா example for sequential circuit. இத நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அடுத்த ஸ்லைட். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா மல்டி வைப்ரேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். வைப்ரேட்டர்ஸ்ல மல்டி வைப்ரேட்டர். A multi-vibrator is a circuit whose output changes between the two digital levels. There is three types in multi-vibrator. One is bistable multi-vibrator. The bistable multi-vibrator having two stable states. நம்பர் 1 என்ன பார்க்கிறோம் அப்படின்னா நல்ல கவனிங்க. நம்பர் 1 என்ன அப்படின்னா பைஸ்டேபிள் மல்டி வைப்ரேட்டர். இந்த பைஸ்டேபிள் மல்டி வைப்ரேட்டர் 2 ஸ்டேபிள் ஸ்டேட் இருக்கும். ரெண்டு நிலைத்த ஸ்டேபிள் ஸ்டேட். இதுதான் லேச்சஸ் ஃபிளிப் ஃப்ளாப் அப்படின்னு சொல்றோம். லேச்சஸ் அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். இதான் ஃபிளிப் ஃப்ளாப். பைஸ்டேபிள் மல்டி வைப்ரேட்டர்ல ஃபிளிப் ஃப்ளாப். இன்னொன்னு என்ன மோனோஸ்டேபிள் அப்படின்னு இருக்கு. மோனோஸ்டேபிள் மல்டி வைப்ரேட்டர். மோனோஸ்டேபிள்னா ஒன் சூட் அப்படின்னு அர்த்தம். ஒரே ஒரு ஸ்டேபிள் ஸ்டேட் இருக்கும். இன்னொன்னு கியூசி ஸ்டேபிள் ஸ்டேட் இருக்கும். கியூசி ஸ்டேபிள் ஸ்டேட் நிலை இல்லாதது அப்படின்னு அர்த்தம்.
இன்னொன்று அஸ்டபிள் மல்டிவைப்ரேட்டர்னு சொல்லுவோம். தேர்ட் ஒன் இஸ் அஸ்டபிள் மல்டிவைப்ரேட்டர். திஸ் அஸ்டபிள் மல்டிவைப்ரேட்டர் ஆல்சோ கால்டு ஆசிலேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். இதுல நோ ஸ்டேபிள் ஸ்டேட், இதுல ஸ்டேபிள் ஸ்டேட்டே கிடையாது, ரெண்டுமே QC ஸ்டேபிள் ஸ்டேட். QC மீன்ஸ் என்ன அப்படின்னா நாட் பெர்மனன்ட்னு அர்த்தம். அப்படி 3 டைப்ஸ் ஆஃப் மல்டிவைப்ரேட்டர். அதுல நம்பர் 1 தான் என்னது அப்படின்னா இந்த இடத்துல பைஸ்டேபிள் மல்டிவைப்ரேட்டர், 2 ஸ்டேபிள் ஸ்டேட்னு சொல்றோம். அதை தான் நம்ம இந்த இடத்துல ஃபிளிப் ஃப்ளாப் அப்படின்னு சொல்றோம். இங்க பாருங்க, இந்த பைஸ்டேபிள் மல்டிவைப்ரேட்டர்ல பாத்தீங்கன்னா 2 ஸ்டேட் இருக்கும், T1 T2 அப்படின்னு சொல்லி. மோனோஸ்டேபிள்ல ஒரே ஒரு ஸ்டேபிள் ஸ்டேட் தான் இருக்கும், இன்னொன்னு QC ஸ்டேபிள் ஸ்டேட். அஸ்டேபிள்ல நோ இன்புட் அப்படின்னா என்ன அர்த்தம், நோ ஸ்டேபிள் ஸ்டேட் கிடையாது, அவுட்புட் கண்டினியூஸா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது இஸ் ஆசிலேட்டர் அப்படின்னு சொல்றோம். மோனோஸ்டேபிள்ல ஒரு ஹை ஸ்டேட் போய் அப்படியே நின்றுவிடும். பைஸ்டேபிள்ல ஹை ஸ்டேட் லோ ஸ்டேட் அப்படிங்கிறது நம்ம கொடுக்க சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். இப்படி மல்டிவைப்ரேட்டர் 3 டைப்ஸா பிடிக்கணும். அதுல நம்ம ஒரு டைப்பு தான் ஃபிளிப் ஃப்ளாப், அதுதான் என்னது பைஸ்டேபிள் மல்டிவைப்ரேட்டர் அப்படின்னு சொல்றோம். இந்த மோனோஸ்டேபிள் அஸ்டேபிள் எல்லாம் நம்ம 555 டைமர் அப்படிங்கிற ஐசியை வச்சு நம்ம பார்ப்போம். அது பின்னாடி நம்ம பார்க்கலாம். அன்னைக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னா ஃபிளிப் ஃப்ளாப். இப்ப ஃபிளிப் ஃப்ளாப்னா என்ன, வாட் இஸ் ஃபிளிப் ஃப்ளாப்? வாட் இஸ் ஃபிளிப் ஃப்ளாப் அப்படின்னா the basic digital memory circuit is known as flip flop. Basic digital memory circuit is known as flip flop. It has 2 stable state. அப்படி சொன்னோம், 2 stable state அப்படி சொல்றோம். அதான் பைஸ்டேபிள் மல்டிவைப்ரேட்டர் அப்படிங்கறத ஃபிளிப் ஃப்ளாப். இப்போ ஃபிளிப் ஃப்ளாப்ல என்ன, பைஸ்டேபிள் மல்டிவைப்ரேட்டர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு சிங்கிள் ஃபிளிப் ஃப்ளாப் அப்படிங்கிறது என்னன்னா 1 பிட் மெமரி டிவைஸ்னு அர்த்தம். ஒரு ஃபிளிப் ஃப்ளாப் அப்படின்னா ஒரு சிங்கிள் பிட் மெமரி, ஒரு சிங்கிள் பிட்டை ஸ்டோர் பண்ற ஒரு டிவைஸ், அது செல் அப்படின்னு அர்த்தம். சிங்கிள் பிட் அப்படிங்கிறது 0 or 1 அப்படிங்கிற ஒரு பிட்டை ஸ்டோர் பண்ற ஒரு டிவைஸ் ஆர் செல், அதுதான் என்னது ஃபிளிப் ஃப்ளாப்னு சொல்றோம். இந்த ஃபிளிப் ஃப்ளாப் பாக்குறதுக்கு முன்னாடி லேச்சஸ்னு ஒன்று இருக்கு, இது தெரிஞ்சாதான் நம்ம ஃபிளிப் ஃப்ளாப் பார்க்க முடியும். இப்போ வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் லேச்சஸ் அண்ட் ஃபிளிப் ஃப்ளாப்? ரெண்டுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா வெரி சிம்பிள். லேச்சஸ்ல நோ கிளாக் பல்ஸ் இருக்காது. கிளாக் பல்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆன் ஆஃப் அப்படிங்கிற பல்ஸ் கொடுக்கறத நம்ம கிளாக் பல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். லேச்சஸ்ல என்ன இருக்காது அப்படின்னா கிளாக் பல்ஸ் இருக்காது. ஃபிளிப் ஃப்ளாப்ல கண்டிப்பா கிளாக் பல்ஸ் இஸ் யூஸ்டு இருக்கும். இதான் ரொம்ப முக்கியமானது. இதுல லேச்சஸ்ல என்ன சர்க்யூட், இட் இஸ் யூஸ்டு இன் அசிங்க்ரோனைஸ் சீக்வென்ஷியல் லாஜிக் சர்க்யூட் சொல்லுவோம். இது அசிங்க்ரோனைஸ் அப்படின்னா ஏன்னா இட் இஸ் இண்டிபெண்டன்ட் சர்க்யூட் அப்படின்னு அப்பல பார்த்தோம். அசிங்க்ரோனைஸ் சீக்வென்ஷியல் சர்க்யூட்னு அர்த்தம். இது சிங்க்ரோனைஸ் அப்படின்னு, சிங்க்ரோனைஸ் டிபெண்டன்ட் சர்க்யூட்னு அர்த்தம். சிங்க்ரோனைஸ் சீக்வென்ஷியல் லாஜிக் சர்க்யூட், இது ஃபிளிப் ஃப்ளாப். இதுதான் டிஃபரன்ஸ், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப நம்ம அடுத்த ஸ்லைட்ல என்ன பண்ண, லேச்சஸ் பார்ப்போம். லேச்சஸ் பார்த்தா தான், லேச்சஸ் வச்சு தான் நம்ம ஃபிளிப் ஃப்ளாப் பார்க்க முடியும். லேச்சஸ் தெரியாம ஃபிளிப் ஃப்ளாப் உள்ள போக முடியாது. அதனால நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், லேச்சஸ் அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிற பத்தி நம்ம டீட்டெயிலா பார்த்துட்டு, லேச்சஸை நம்ம எந்த கேட்டை வச்சு நம்ம போட போறோம் அப்படின்னா நார் கேட் வச்சும் நம்ம சர்க்யூட் போடலாம், நார் கேட் வச்சும் போடலாம், நாண்டு கேட் வச்சு போடலாம், நார் கேட் வச்சு போடலாம். நம்ம நார் கேட் வச்சு நம்ம சர்க்யூட் போடுவோம். ஓகே, அடுத்த ஸ்லைடு போலாம். இப்ப ஆர்எஸ் லேட்ச் அப்படின்னு அர்த்தம். இஸ் ஆர்எஸ் லேட்ச் யூசிங் நார் கேட். நார் கேட்டை யூஸ் பண்ணி நம்ம ஆர்எஸ் லேட்ச் போடணும். இதுல பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாது. இதுல ஆறுன்னா என்ன, ஏன் ஆறுன்னு சொல்றோம்? ஆறுங்கிறது இந்த இடத்துல அப்படின்னா ரீசெட்னு அர்த்தம். ரீசெட், ஆர் அப்படிங்கிறதுக்கு ரீசெட்டுக்கு ஆறு அப்படின்னு போடுறோம். அப்ப இஸ்னா என்ன அப்படின்னா, எஸ் அப்படின்னா செட்னு அர்த்தம். எஸ்னா செட்டு, ஆறுன்னா ரீசெட். அந்த ரீசெட்னுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர் நம்ம ஆறுன்னு எடுத்துக்கிட்டோம், செட்டுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர் நம்ம எஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அதை வச்சு ஆர்எஸ் லேட்ச் அப்படின்னு சொல்றோம். எந்த கேட் வச்சு போடுறோம், நார் கேட் வச்சு போடுறோம். இங்க பாருங்க, மேல அப்பர்ல ஒரு நார் கேட் இருக்கு, லோயர்ல ஒரு நார் கேட் இருக்கு. இந்த
இந்த ரெண்டு நார் கேட்ல எப்படி கப்புள் பண்ணி கிராஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மேல உள்ள நார் கேட்னுடைய ஒரு இன்புட்டை தூக்கி கீழே உள்ள நார் கேட் அவுட்புட்ல கனெக்ட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி கீழே உள்ள கேட்னுடைய இன்புட்டை எடுத்து மேல உள்ள நார் கேட்னுடைய அவுட்புட்ல கிராஸ் பண்ணியிருப்போம். அப்ப மேல உள்ள அந்த நார் கேட் ஒண்ண வந்து ரீசெட் இன்புட், கீழே உள்ள நார் கேட்டுக்கு செட் இன்புட். அதனால இந்த இடத்துல என்ன ஆறுன்னா என்ன சொல்லியிருக்கோம்? ஆர் மீன்ஸ் என்னது? ரீசெட் அப்படின்னு அர்த்தம். ஆறுங்கிறது இந்த இடத்துல ரீசெட். எஸ்ன்னு என்ன? செட். இது உங்களுக்கு போக போக தெளிவா புரியும். இதுதான் என்னது? latch, RS latch. RS latch using NOR gate. இதுல இந்த நோட் அப்படின்னு போட்டிருப்பேன், இது நல்லா பாருங்க, அது கவனிச்சுக்கோ. அப்புறம் கடைசியில தான் தெரியணும், இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலி லாஜிக் 1 அட் எனி இன்புட் ஆஃப் நார் கேட். இந்த மேல ரெண்டு நார் கேட்ல எந்த இன்புட்ல வந்து லாஜிக் 1 வந்தது அப்படின்னா ஃபோர்ஸஸ் இட் அவுட்புட் டு எ லாஜிக் 0 இமிடியட்லி. இப்போ இன்புட்ல எந்த இன்புட்ல 1 வந்ததோ தட் ஃபோர்ஸஸ் இன்டு அவுட்புட் வந்து 0 அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு வரும். அந்த மாதிரி கண்டிஷனை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். அந்த மாதிரி கண்டிஷனை மைண்ட்ல வச்சுக்கணும். இப்போ நம்ம ஆப்ரேஷன் ஆஃப் ஆர்எஸ் லேட்ச் பார்க்க போறோம். ஆப்ரேஷன் ஆஃப் ஆர்எஸ் லேட்ச் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன். இப்போ பாத்தீங்கன்னா இந்த இன்புட் அப்படிங்கிறது 6S அப்படின்னு எடுத்துக்கிறோம். இன்புட்டுங்கிறது இந்த இடத்துல பாருங்க 6S அப்படிங்கிற ரெண்டு இன்புட். இதுல பாத்தீங்கன்னா அவுட்புட் Q அப்படின்னு எடுத்திருக்கேன், Q பார்னு எடுத்திருக்கேன். Q பார் அப்படின்னா Qனுடைய காம்ப்ளிமெண்ட் தான் இன்னொரு அவுட்புட். அப்ப நல்ல கவனிங்க, இதுல எப்படி இருக்கும் அப்படின்னா எப்பயுமே திஸ் Q இஸ் நாட் ஈக்குவல் டு Q பார்னு அர்த்தம். ரெண்டு ஒன்னா கண்டிப்பா வராது. வந்ததுன்னா அது வந்து நாட் அலௌடுன்னு அர்த்தம். அந்த ஸ்டேட்டுக்கு பேரு நாட் அலௌடு ஸ்டேட். நல்லா கவனிங்க. இந்த லேட்ச்ல ஆர்எஸ் ஃபிளிப் ஃப்ளாப் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி லேட்ச் பார்க்கிறோம். இதுல ரெண்டு இன்புட் இருக்கும், ரெண்டு அவுட்புட் இருக்கு. ரெண்டு இன்புட்டுக்கு பேர் சொல்லிட்டேன், ஆர்எஸ்ன்னு. ஆறுன்னா ரீசெட், எஸ்ன்னா செட். அவுட்புட்ல Q பார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். Q அப்படிங்கிறது ஒரு வேரியபிள், அதனுடைய காம்ப்ளிமெண்ட் Q பார். அப்ப Q பாரும் ஒன்னா இருக்காது, இஸ் நாட் ஈக்குவல் டு Q இஸ் நாட் ஈக்குவல் டு Q பார்னு அர்த்தம். ரெண்டு ஒன்னா வந்ததுன்னா ஃபிளிப் ஃப்ளாப் இஸ் நாட் அலௌடு, ஃபர்பிட்டன் ஸ்டேட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இப்போ இதுதான் கண்டிஷன், இதுதான் முக்கியமான கண்டிஷன். ஒரு சில கண்டிஷன் நான் சொல்லலாம்னா நீங்க இதை பார்த்துக்கோங்க, புக்கை வேற ரெஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்ப பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன எடுக்குன்னா இன்புட்ல இன்புட் சைட்ல பாத்தீங்கன்னா இன்புட்ல இதான் இன்புட், இது அவுட்புட், இது ஆக்ஷன். என்ன ஆக்ஷன் நடக்கு ஃபிளிப் ஃப்ளாப்ல அப்படின்னு பார்க்க போறோம். இன்புட்ல Q அப்படிங்கிற அவுட்புட். Q பார்னு ஒன்னு போட்டுக்கலாம், வேண்டாம் Q மாத்திரம் எடுத்துக்கிறேன். இதுதான் முக்கியமான அவுட்புட். இது மொத்தம் இது என்ன வருதோ அதனுடைய காம்ப்ளிமெண்ட். இது ஒண்ணுன்னா இது ஜீரோவா இருக்கும், இது ஜீரோன்னா ஒன்னா இருக்கும். அவ்வளவுதான். அதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இன்புட் சைட்ல R is equal to 0, S is equal to 0ன்னு எடுத்துக்கிறோம். இன்புட் சைட்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நல்லா கவனிங்க, இன்புட்ல R is equal to 0, S is equal to 0 அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். அப்ப என்ன வரும் இங்க பாருங்க, இந்த இடத்துல R is equal to 0, S is equal to 0 அப்படின்னு இன்புட் கொடுக்குறேன். இப்ப let us assume that initially உள்ளுக்குள்ள இதா இருக்கும், இந்த ஃபிளிப் ஃப்ளாப்க்குள்ள இந்த லேச்சஸ்க்குள்ள ஏற்கனவே என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, இந்த ஃபிளிப் ஃப்ளாப் லேட்ச்ங்கிறது என்னதுன்னா பிரசன்ட் இன்புட் இருக்கும், ஃபாஸ்ட் இன்புட் இருக்கும். ஏற்கனவே உள்ள என்ன இருக்கு, நம்ம let us assume Q is equal to 1 ஆகும், Q bar is equal to 0 ஆக உள்ள இருக்குதான்னு நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். let us assume that initially Q is equal to 1 and Q bar is equal to 0 அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். இந்த கண்டிஷன்ல R is equal to 0, S is equal to 0 கொடுத்தா என்ன கிடைக்கும் பாருங்க. இந்த Q அப்படிங்கிற ஒண்ணு இங்க வரும், இந்த இடத்துல வரும். இங்க என்ன இருக்கு, ஏற்கனவே 0. அப்ப நார் கேட்னுடைய கண்டிஷன் தெரியும், 1 plus 0 bar is equal to 1 bar is equal to 0. அப்ப Q bar is equal to 0, ஏற்கனவே என்ன இருக்கும் அதான் வருது. அப்ப இந்த Q bar அப்படிங்கிற அவுட்புட்ல இந்த 0 இங்க வருது, இங்க வரும். எதாவது மேல உள்ள நார் கேட்டுக்கு இன்புட்டா வரும். ஏற்கனவே இங்க ஒரு 0 இருக்கு. அப்ப இதனுடைய அவுட்புட், அப்பர் நார் கேட்னுடைய அவுட்புட் என்ன வரும், 0 plus 0 bar is equal to 0 bar is equal to 1.
அப்ப ஏற்கனவே என்ன இருக்கோ அதான் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த இடத்துல நோ சேஞ்சுன்னு அர்த்தம். என்சின்னு போடுவாங்க. ஆக்ஷன் என்ன அப்படின்னா நோ சேஞ்ச். ஃபிளிப்ஃப்ளாப்ல வந்து எந்த சேஞ்ச் இல்லை அப்படின்னா ஏற்கனவே என்ன ஸ்டோர் ஆயிருக்கோ அது அப்படியே இருக்கு, எந்த சேஞ்சும் நடக்கல, எந்த ஆக்ஷன் வந்து இந்த ஃபிளிப்ஃப்ளாப்ல நடக்கல அப்படின்னு அர்த்தம். எந்த சேஞ்சும் இந்த ஃபிளிப்ஃப்ளாப்ல நடக்கல அப்படின்னு அர்த்தம். இப்ப அடுத்த கண்டிஷன் என்ன சொல்றோம் பாருங்க. இது எரேஸ் பண்ணிடுறேன். அடுத்த கண்டிஷன் என்ன பண்றோம் அப்படின்னா நல்லா கவனிங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு இந்த லேட்ச் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா மற்றபடி எல்லாமே சிம்பிள். ஒன்றும் உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீங்க கவனிங்க. இப்ப என்ன பண்றேன் அப்படின்னா இப்ப நான் என்ன கண்டிஷன் எடுக்குன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னா ரெண்டாவது கண்டிஷன் ஆர் இஸ் ஈக்குவல் டு 0, எஸ் இஸ் ஈக்குவல் டு 1 அப்படிங்கிற கண்டிஷன். எஸ் இஸ் ஈக்குவல் டு 1ன்னா செட் ஸ்டேட்னு அர்த்தம். எஸ்ங்கிறது செட்டு. எஸ் 1 கொடுத்தா செட்டு. இப்ப பாருங்க நான் இந்த இடத்துல 1 கொடுத்துருக்கேன். என்ன ஏற்கனவே இங்க என்ன வரும்? ஏற்கனவே உள்ளுக்குள்ள என்ன இருக்கு? 1 இருக்கு. இந்த 1 இங்க வந்துடும். அப்போ 1 பிளஸ் 1 பார் இஸ் ஈக்குவல் டு 1 பார் இஸ் ஈக்குவல் டு 0. 0 கியூ பார்ல 0ன்னு செட் ஆயிருக்கு, செட் பண்ணிருக்கு, செட் ஸ்டேட். அப்ப இந்த 0 இங்க வருது, ஏற்கனவே இங்க 0. இப்ப 0 பிளஸ் 0 பார் இஸ் ஈக்குவல் டு என்ன அப்படின்னா 0 பார் இஸ் ஈக்குவல் டு 1. அப்ப கியூ பார்ல 1 செட் ஆயிருக்கு, ஏற்கனவே 1 தான் சார் இருந்தது அப்படின்னா அந்த 1 ரீப்ளேஸ் பண்ணிட்டு புதுசா ஒரு டேட்டாவை செட் பண்ண அர்த்தம். அப்ப இந்த இடத்துல என்ன அப்படின்னா அவுட்புட்ல என்ன சொல்லணும் அப்படின்னா Q is equal to 1. Q is equal to இந்த இடத்துல என்னது 1 வருதுன்னு அர்த்தம். 1ன்னு அவுட்புட்ல என்னன்னா செட் ஸ்டேட்னு அர்த்தம். செட் அப்படின்னு எழுதணும். இந்த இடத்துல செட்னு எழுதணும். அப்ப அவுட்புட் Q is equal to 1 அப்படின்னு போட்டு செட் ஸ்டேட்னு அர்த்தம். ஓகே, இதுல எந்த குழப்பம் இருக்காது. நீங்க போக போக புரிஞ்சுக்கிடுவீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து என்ன கண்டிஷன் எடுக்க போறோம் அப்படின்னா நல்லா கவனிங்க. அப்படியே மாத்தி எடுக்கிறோம். மாத்தி அப்படின்னா என்ன S is equal to 0, R is equal to 1 அப்படின்னு நம்ம இந்த கண்டிஷனை நம்ம இப்போ எடுக்க போறோம். நல்லா கவனிங்க. இப்போ வந்து R is equal to 1, S is equal to 0 அப்படின்னு எடுக்கிறேன். இந்த கண்டிஷன் எடுக்கிறேன். R is equal to 1, S is equal to 0 அப்படின்னு எடுக்கிறேன். நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா லாஜிக் 1 at any of the input அப்படின்னா that forces into 0. அப்ப இந்த R is equal to 1 அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்படி எடுத்துக்கலாம். R is equal to 1 that forces into 0 அப்படின்னா இங்க என்ன வரும்? இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அழிச்சிடுறேன். இந்த இடத்துல என்ன வரும்? forces into என்ன வரும் அப்படின்னா 0. அப்ப இங்க 0ன்னா இங்க 0 இருக்கும், ஏற்கனவே இங்க 0 இருக்கு. அப்ப 0 பிளஸ் 0 பார் இஸ் ஈக்குவல் டு 0 பார் இஸ் ஈக்குவல் டு 1. அப்ப இங்க இந்த அவுட்புட்ல இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா நல்லா கவனிங்க, தட் இஸ் 1ன்னு அர்த்தம். அவுட்புட் 1. அப்ப இந்த இடத்துல Q is equal to என்ன கிடைக்கும்? 0. அப்ப Q is equal to 0 அப்படின்னா ரீசெட் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஏற்கனவே என்ன இருக்கோ அதை ரீசெட் பண்ணிரும். ரீசெட் பண்ணிருந்தா அதை மாத்திரும். ஏற்கனவே ஹை இருந்தா லோவா மாறிடும் அர்த்தம். அவ்வளவுதான். செட் ஸ்டேட் சொல்லியாச்சு, ரீசெட் ஸ்டேட் சொல்லியாச்சு. இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா இன்னொரு கண்டிஷன் நம்ம வெரிஃபை பண்ண பாக்குறோம். எப்படி வெரிஃபை பண்ண பாக்குறோம் அப்படின்னா ரெண்டுக்குமே கை கொடுக்குறோம். ரெண்டுக்குமே கை கொடுத்தா என்ன வரும் அப்படிங்கறத நம்ம இப்ப பார்க்க போறோம். ரெண்டுக்குமே கை கொடுத்தா என்ன வரும் அப்படின்னு பார்க்க போறோம். அப்ப இங்க கவனிங்க, இதுல R is equal to இந்த இடத்துல 1, S is equal to 1 ரெண்டு கொடுக்குறேன். நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? லாஜிகேட் 1 இதுல Rல வந்து ரீசெட்ல வந்து R is equal to 1 this forces into என்ன 0 வரும். செட்ல 1 this forces into 0ன்னு வரும். ரெண்டுமே 0 வரும். அப்ப நான் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா நம்ம கண்டிஷன் என்ன அப்படின்னா இதனுடைய கண்டிஷன் என்ன அப்படின்னா Q is not equal to என்னது Q பார்னு அர்த்தம். இது 0 அப்படின்னா வராது. இந்த ஃபிளிப்ஃப்ளாப்னுடைய கண்டிஷனுக்கு ஒத்து வரல அப்படின்னா அப்படி ஒரு ஸ்டேட் கிடையாதுன்னு அர்த்தம். அப்ப என்ன சொல்லணும்? இது வந்து என்னது அப்படின்னா ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு இப்படி கிடையாது, கொஸ்டின் மார்க் போட்டு இது நாட் அலௌடு அப்படி சொல்லணும். எப்படி சொல்லலாம் அப்படின்னா நாட் அலௌடு, இந்த ஸ்டேட் நாட் அலௌடு ஸ்டேட்னு அர்த்தம். நாட் அலௌடு ஸ்டேட் இல்லைன்னா என்ன சொல்றேன்னா prohibited ஸ்டேட் அப்படி சொல்லுவாங்க. prohibited
prohibited state. இன்னொரு நேம் என்ன சொல்லுவாங்க, இன்டெட்டர்மினேட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட் அலௌடுங்க ரொம்ப முக்கியமானது. இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. நாட் அலௌட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்ப நம்ம என்ன பார்த்துக்கோம் அப்படின்னா RS latch யூசிங் NOR கேட். இதே மாதிரி நீங்க ஃப்ரீயா இருக்கிறப்ப RS latch யூசிங் NAND கேட் வச்சு நீங்க போடலாம். RS latch யூசிங் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா NAND கேட் வச்சு நீங்க என்ன பண்ணலாம், RS latch போட்டு பார்க்கலாம். ஃப்ரீயா இருக்கிறப்ப போட்டு பாருங்க. இப்ப நம்ம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா RS latch அப்படின்னு பார்த்திருக்கோம். இது கிளாக் பல்சஸ் கிடையாது, இது ஒரு அசிங்க்ரோனைஸ் சர்க்யூட். இப்ப இந்த அசிங்க்ரோனைஸ் சர்க்யூட்டை நம்ம சீக்வென்ஷியல் சர்க்யூட்டா மாத்தியாச்சுன்னா அதுக்கு பேர் என்ன, பிளிப் ஃப்ளாப்னு அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. அதாவது கிளாக் யூஸ் பண்ணியாச்சுன்னா அது பேர் பிளிப் ஃப்ளாப். இப்ப கிளாக் யூஸ் பண்ணாதனால இதுக்கு லேட்ச்னு சொல்றோம். ஓகே, அப்ப நம்ம பிளிப் ஃப்ளாப் போடலாம். அப்ப பிளிப் ஃப்ளாப் அப்படிங்கறது நம்ம இப்ப பார்க்க போறோம். இதுதான் பிளிப் ஃப்ளாப். பிளிப் ஃப்ளாப் அப்படின்னா இன்னொன்னு என்னன்னா கிளாக்டு RS பிளிப் ஃப்ளாப்னு அர்த்தம். இது பேர் என்ன, கிளாக்டு RS பிளிப் ஃப்ளாப். சரி, அதை எரேஸ் பண்ணிட்டேன். கிளாக்டு RS பிளிப் ஃப்ளாப் அப்படின்னு சொல்லுவோம். பிளிப் ஃப்ளாப்னா என்னது, கிளாக்டு RS பிளிப் ஃப்ளாப் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதுல பாருங்க, இது ஒரு NOR கேட்டு, இந்த NOR கேட்டு இதை கிராஸ் கப்பிள் பண்ணி இந்த டாட்டட், இந்த கிரீன்ல டாட்டட் போட்டிருக்கீங்களா, இது பேர் RS latchன்னு அர்த்தம். இதுக்கு பேர் RS latch. இந்த RS latchோட என்ன பண்றேன்னா நான் கிளாக் பல்ஸ் கொடுக்குறேன். கிளாக் பல்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா இன்புட்ல 2 AND கேட் போடணும். 2 AND கேட் போடுறேன். இந்த மேல அப்பர்ல ஒரு AND கேட், லோயர்ல AND கேட். இந்த 2 AND கேட்டினுடைய 2 இன்புட்டை ஜாயின் பண்ணி இங்க கிளாக் பல்ஸ் கொடுத்துட்றேன். அப்பர் சைட்ல ரீசெட் இன்புட், கீழே வந்து செட் இன்புட்னு கொடுத்துறேன். கொடுத்துட்டு இப்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னா ஏற்கனவே நம்ம லேட்ச்ல என்ன பார்த்தோமோ அதே தான் நம்ம அடிஷனலா ஒண்ணு சேர்க்கிறோம். கிளாக் பல்ஸ் மட்டும்தான் சேர்த்திருக்கோம். மற்றபடி ஆப்ரேஷன் எல்லாமே ஒண்ணுதான், ஒரு சேஞ்சும் கிடையாது. RS latch உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா கிளாக்டு RS பிளிப் ஃப்ளாப்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது, அதே தான். இப்ப நான் அதே சொல்றேன், நல்லா கவனிங்க. இதுல என்ன சொல்லியிருக்கேன்னா பிளிப் ஃப்ளாப் அப்படிங்கிறது நம்ம latch அப்படிங்கறது என்ன சொல்லியிருக்கேன், the latch is a asynchronized transparent sequential circuit. அப்ப இது என்னது அப்படின்னா இந்த with this clock pulse latch is called flip flop. With this clock pulse the latch is called flip flop which is also working in synchronized mode அப்படின்னு சொல்லியிருக்கேன். synchronized modeன்னு சொல்லியிருக்கேன். flip flopல பாத்தீங்கன்னா there are many types of flip flops நமக்கு இருக்கு. நம்ம பார்க்கலாம். RS flip flop, D flip flop, JK flip flop, JK மாஸ்டர் ஸ்லேவ் flip flop அப்படிங்கலாம் இருக்கு. நம்ம அதை ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்ப இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா இதுல கிளாக்டு RS flip flop அப்படின்னு நம்ம இதை பார்க்க போறோம். சரியா? இதுக்கு சிம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு சிம்பிள் போடணும் அப்படின்னா எப்படி போடலாம் அப்படின்னா கவனிங்க. இதுல சிம்பிள்ங்கிறது ஒரு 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 ரெக்டாங்கிள் போட்டு மேல இந்த இடத்துல ஒரு R அப்படிங்கிற இன்புட், கீழே Sங்கிற இன்புட். இது RS flip flop. RS FF அப்படின்னா flip flopனு அர்த்தம். அவுட்புட்ல இது Q, இது Q bar. இந்த ஊடால கிளாக் பல்ஸுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா இது போட்டு இதுல இப்படி வார மார்க் போட்டாச்சுன்னா இது என்ன அப்படின்னா CLK அப்படின்னு போட்டு, CLK அப்படின்னா கிளாக்னு அர்த்தம். This is the logic symbol. இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், இதுல லாஜிக் சிம்பிள் ஆஃப் கிளாக்டு RS flip flop. இது சர்க்யூட் டயக்ராம். இது என்னது, லாஜிக் டயக்ராம். இது லாஜிக் டயக்ராம், இது லாஜிக் சிம்பிள். ஓகே, இப்போ இது எப்படி ஒர்க் ஆகுது, இதனுடைய ஆபரேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த ஆபரேஷன்ல பாத்தீங்கன்னா when clock pulse is absent, இந்த clock pulse இந்த இடத்துல பாத்தீங்கன்னா clock pulse is equal to 0ன்னு வச்சுக்கோங்களேன். 0 கொடுத்தோம்னா என்ன ஆகுனா the circuit will retain the same state. எந்த சேஞ்ச் இருக்காது. என்ன உள்ள ஏற்கனவே இந்த லேட்சுக்குள்ள என்ன இருக்கோ, மெமரியில என்ன ஸ்டோர் ஆயிருக்கோ அதுதான் இருக்கும்.
எந்த சேஞ்சும் நடக்காது. அப்ப கிளாக் இஸ் ஈக்குவல் டு 0 அப்படின்னா இது என்ன சொல்றோம் அப்படின்னா ஆஃப் ஃபிளிப் ஃப்ளாப் இஸ் ஆஃப்னு அர்த்தம். ஆஃப் கண்டிஷன்ல இருக்குன்னு அர்த்தம். அதை டிசபிள்னு சொல்லலாம். டிசபிளா இருக்கும், ஒர்க் ஆகாதுன்னு அர்த்தம். நாட் ஒர்க்கிங் அப்படின்னு அர்த்தம். இப்ப கிளாக் பல்ஸ் இஸ் ஈக்குவல் டு இப்ப என்ன கிளாக் பல்ஸ் நம்ம ஹை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கிளாக் பல்ஸ் வந்து நம்ம ஹை கொடுத்தாச்சு, 1 கொடுத்தாச்சு, இந்த இடத்துல ஹை கொடுத்தாச்சு அப்படின்னா கிளாக்ங்கிறது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இதுதான் கிளாக். இது ஒரு கிளாக். ஹை இது 1, இது 0. இப்படி ஹை கொடுத்தாச்சுன்னா ஹை போகும், லோ வரும், ஹை வரும். எப்ப எல்லாம் ஹை போகுதோ அப்பதான் இது ஒர்க் ஆகும். இந்த ஆர்எஸ் ஃபிளிப் ஃப்ளாப் வந்து ஒர்க் ஆகும். இப்ப இங்க கிளாக் பல்ஸ் இந்த ஹை கொடுத்துருக்கோம். கிளாக் பல்ஸ் ஹை கொடுத்துட்டு கிளாக் பல்ஸ் 0 இருந்து ஆர்எஸ்ல நம்ம என்ன கொடுத்தாலும் சரி என்னது நோ சேஞ்சுன்னு அர்த்தம். என்ன கொடுத்தாலும் நோ சேஞ்ச் அப்படின்னு அர்த்தம். ஓகே. இப்ப கிளாக் பல்ஸ் 1 ஹை கொடுத்தாச்சுன்னா இப்ப R is equal to 0, S is equal to 0ன்னு கொடுக்குறோம். இப்ப என்ன பண்றோம், அதே கண்டிஷன் நம்ம RF லேட்ல பார்த்ததான். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம் அப்படின்னா நல்லா பாருங்க. R is equal to 0, S is equal to 0ன்னு கொடுக்குறேன். ஏற்கனவே let us assume initially that Q is equal to 1, Q bar is equal to 0 இருந்ததுன்னா அதே கண்டிஷன் இங்க என்ன வருது, 0 வருது. இங்க என்ன வரும், 0 வருதும், இங்க 1, இங்க 1. அப்ப இது அண்ட் கேட்ல பாத்தீங்கன்னா 0 into 1 is equal to 0 தான். இங்கே பாத்தீங்கன்னா 0 into 1 is equal to 0 தான். இப்ப இந்த 1 இங்க வரும். அப்போ 1 plus 0 bar is equal to 1 bar is equal to 0. ஏற்கனவே என்ன இருக்கோ அதான் வருது. இங்க 0 வருது. அப்ப இங்க என்ன வரும், 0 plus 0 bar is equal to 0 bar is equal to 1. அப்ப ஏற்கனவே என்ன இருக்கோ அதான் வருது. அப்ப என்ன சொல்றோம் அப்படின்னா இது என்ன சொல்றோம், நோ சேஞ்சுன்னு அர்த்தம். நோ சேஞ்ச், இது நோ சேஞ்ச். ஓகே. இப்ப இதே மாதிரி பாருங்க, அடுத்து நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம என்ன கொடுக்க போறோம் அப்படின்னா S is equal to 1ன்னு கொடுப்போம். S is equal to 1 அப்படின்னு S is equal to 1 இதெல்லாம் நம்ம எரேஸ் பண்ணாதான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கும். இப்ப என்ன பண்றேன் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, அடுத்த கண்டிஷன் என்ன கொடுக்குன்னா S is equal to 1, R is equal to 0 கொடுக்குறேன். அப்படின்னா ஏற்கனவே கண்டிஷன் படி இங்க பாத்தீங்கன்னா இங்க 1 இருக்கு, இங்க 1 இருக்கு, இங்க 1 வந்துடும். இது 1, இது 0, அப்ப இங்க 0 இருக்கும். This 1 forces into 0 தான். This 1 forces into 0, இந்த 0 இங்க வந்துருது. 0 plus 0 bar is equal to 0 bar is equal to 1. அப்ப என்னது, செட் ஸ்டேட்னு அர்த்தம். இது என்னது, இந்த இடத்துல என்ன செட். அப்ப இந்த இடத்துல என்ன சொல்லணும், செட்டுன்னு போடக்கூடாது, ஹை போட்டு, அதாவது 1 போட்டுட்டு இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா 1 போட்டு இந்த இடத்துல என்ன சொல்லணும், செட்னு எழுதணும். அப்ப அடுத்து என்ன பண்றோம் அப்படின்னு பாருங்க. இந்த இடத்துல இங்க ஹை இருக்கு, கிளாக் எல்லாம் ஹைல இருக்கிறப்ப இப்ப என்ன செய்யறோம் அப்படின்னா மாத்துறோம். அப்படியே என்ன சேஞ்ச் பண்றோம், இன்புட்ல நம்ம வேரியபிள நம்ம மாத்துறோம். நல்லா பாருங்க எப்படி மாத்துறோம் அப்படின்னா R is equal to 1 கொடுக்குறேன், S is equal to 0 கொடுக்குறேன். R is equal to 1, S is equal to 0 கொடுக்குறேன். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா கிளாக் பல்ஸ் கைனா இங்க ஹை வருது, இங்க என்ன வருது, 0 வந்துருது. This 1 forces into 0. இங்க என்ன 0, இங்க 0. அப்ப 0 plus 0 bar is equal to 0 bar is equal to 1. அப்ப இங்க என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா 1. இந்த இடத்துல என்ன வரும், 1. அப்ப இந்த இடத்துல என்னது 0 அப்படின்னா ரீசெட்னு அர்த்தம். இப்ப ரெண்டுமே கை கொடுத்த நான் அப்படியே சொல்லியிருக்கேன். இதுக்கும் கை கொடுக்குறோம். இதுல அப்படின்னா S is equal to 1 அப்படின்னா இது 1 வருது, இந்த இடத்துல இது 1 வரும். This 1 forces into 0, this 1 forces into 0 அப்படின்னா அப்ப ரெண்டுமே 0 வரக்கூடாது. அப்ப Q is not equal to Q bar அப்படிங்கிற கண்டிஷன் சொல்லியிருக்கேன். ஃபிளிப் ஃப்ளாப்னுடைய மெயின் கண்டிஷன். Q என்ன இருக்கோ அதனுடைய காம்ப்ளிமெண்ட் இருக்கணும். இங்க 0ன்னா இங்க 1 இருக்கணும், இங்க 1ன்னா இங்க 0 இருக்கணும். ரெண்டும் ஒன்னா இருக்க முடியாது. அப்ப கொஸ்டின் மார்க் போட்டு இஸ் நாட் அலௌடு ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம். நாட் அலௌடு ஸ்டேட் ஆர் ப்ரோஹிபிட்டட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேயா, இதுதான் என்னது கிளாக்டு RS ஃபிளிப் ஃப்ளாப். இதை பாருங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல இதை பத்தி நம்ம ஏதாவது டவுட் இருந்தா டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, பாய்.